Okay, student. So exercise 3.1. So third sum. So find the degree of the polynomials. Okay, ingla. So degree means so powers and the highest powers n irukku adha vandu degree. So first polynomial kuduthirukanga 1 minus root 2 y square plus y power 7 kuduthirukanga. Idhula degree enna nu kettingna. So degree equal to 7. So powers vandu highest power 7 irukkradunala vandu 7. So idhu enna nu kettingna. So second polynomial. So idoda powers enna nu kettingna 6 degree 6. So highest power 6 irukkradunala 6. Next enna nu kettingna. So idu rendathiy multiplication pannikalam x cube. So base rendu even ah irukkradunala powers vandu add pannikalam 2 plus 3 5. So x power 5 plus x cube into x vandu 1 vandu nenachukonga. So x power 4. So idu mari ulla oru polynomials eduthukitinga kettingna idoda degree evlo nu kettingna degree equal to 5. So fourth sum 3x power 4 plus 9x square plus 27x power 6. So idoda degree enna nu kettingna degree equal to 6. Then y na highest power 6 irukkadunala 6. Next sum. So 2 root 5 p power 4 minus 8 p cube by root 3 plus 2 p square by 7. So idoda powers enna nu kettingna 4. So degree ya degree equal to 4. So fourth sum. Rewrite the following polynomial in standard forms. Already ungalku na sollirken. So vandu as powers vandu high power la vandu low power ku vandu eludha vandu standard forms. So first x minus 9 plus root 7 x cube plus 6 x square nu kuduthirukanga. So namakku vandu highest powers ulla values vandu root 7 x cube. Next value enna kettingna so irukkadhile power vandu square is the next value plus 6 x square. Next enna kettingna so square next value. So power 1. So appo plus x. Last one constant. So minus 9. So this is the standard forms. So first one solution. Next second sum. So root 2 x square minus 7 by 2 x power 4 plus x minus 5 cube. So idhu enna kettingna powers so more than powers value. X power 4. So minus 7 by 2 x power 4. Next cubic values. So minus 5 x power cube. Then next is square's value. So plus root 2 x square. Next x plus x. So these are the standard forms. So third sum. 7x cube minus 6 by 5 x square plus 4x minus 1. So powers kududal ulla value. So already idu vandu order form la da irukku. So iduve answer eduthukalam. Ena powers vandu cubic square. So power 1 constant. So idu order form la da irukku. Standard forms la da irukku. So this is the solution. So fourth sum. Y square plus root 5 y cube minus 11 minus 7 by 3 y plus 9 y power 4. So first vandu 9 y power 4 ena powers kududalana values vandu 4. Next enna kettingna cube plus root 5 y cube. Next value square value plus y square. Next value y value minus 7 by 3 y. Last one constant minus 11. So this is the standard forms. Next fifth sum. Add the following polynomials and find the degree of the
resultant polynomials கேட்டிருக்காங்க ஓகேங்களா சோ ரெண்டு polynomial கொடுத்திருக்காங்க அத ஆட் பண்ணி வரக்கூடிய சோ polynomialல டிகிரி கேக்குறாங்க ஓகேங்களா சோ அதுதான் அங்க क्वेश्चन p of x equal to 6x square minus 7x plus 2 so q of x equal to 6x cube minus 7x plus 15 so this odd numbers first x square 6x square minus 7x plus 2 ன்ற ஒரு polynomial கொடுத்துட்டாங்க so plus symbol q of x means so 6x cube so நமக்கு என்னன்னு கேட்டிங்கனா firstல x square கொடுத்துட்டாங்க and செகண்ட்ல என்னன்னு கேட்டிங்கனா cube கொடுத்திருக்காங்க so அப்போ நம்ம cube இல்லாதக்கு என்ன பண்ணலாம் 0 ஆட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா so ஸ்டார்டிங்ல என்னன்னு கேட்டிங்கனா 0 க்கு கீழ இங்க cube இருக்குறதா 0 cube அப்படி நினைச்சுக்கோங்க so cube கீழ 6x cube so minus இங்க வந்துட்டு square கொடுக்கல ஆனா இந்த டம்ல கொடுத்திருக்காங்க so அதுக்கு இல்லாதக்கு நம்ம வந்து என்ன எடுத்துக்கலாம் 0 ன்னு எடுத்துக்கலாம் next so x value கொடுத்திருக்காங்க minus 7x plus 15 ஓகேங்களா சோ நமக்கு ஆட் பண்றப்ப என்னன்னு கேட்டிங்கனா சிம்பிள் ஆடிங் தான் 15 plus 2 17 சோ நெக்ஸ்ட் plus 17 நெக்ஸ்ட் சிம்பல்ஸ் ஆர் சேம் சோ அப்ப வந்து ஆட் பண்ணிக்கலாம் மைனஸ் சிம்பல் 7 plus 7 14 x நெக்ஸ்ட் சோ இங்க 0 இருக்கறதால சோ plus ஆர் மைனஸ் எனி வேணால 0 க்கு எது வேணால எடுத்துக்கலாம் நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கனா சோ plus x ஸ்கொயர் plus சிம்பல் சோ 6x cube simple adding da so varakudiya answers la da ungalku vandu degree value kekkranga the degree of the polynomial so highest powers enna irukko adha vandu degree na already sollirke so 3 indra da this polynomial oda degree so second part h of x equal to 7x cube minus 6x plus 1 f of x equal to 7x square plus 17x minus 9 so ரெண்டத்தையும் ஆட் பண்றப்ப என்ன கிடைக்கலாம் first 7x cube plus square க்கு நமக்கு கொடுக்காதனால plus 0 minus x 6x எடுத்துக்கலாம் plus constant so standard forms எடுத்துறப்ப இல்லாத place க்கு வந்துட்டு நம்ம 0 ஆட் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் என்ன சோ first cubic கொடுத்ததனால நமக்கு வந்துட்டு cubic second f of x ல வந்துட்டு cubic கொடுக்காதனால 0 plus 7x square plus 17x minus 7 sorry minus 9 so adding என்ன கேட்டிங்கன்னா ஒன்னு negative value positive value so subtraction minus 9 plus 1 minus 8 next so 17 minus 6 11 so big number symbol plus 11x okayங்களா plus 7x square plus 7x cube so the degree of the polynomial equal to 3 ena highest powers vandu 0 irukkradala 3 indru da poly sorry degree okay engla so these are the solution third part f of x equal to 16x power 4 minus 5x square plus 9 so g of x equal to minus 6x cube plus 7x minus 15 so f of x plus g of x so 16x power 4 cube இல்லதனால 0 square minus 5x square plus x கொடுக்காதனால 0 plus 9 so second one g of x ல வந்துட்டு x power 4 க்கு இல்லதனால 0 cube கொடுத்திருக்காங்க minus 6x cube plus square கொடுக்காதனால 0 plus x value 7x minus 15 adding so minus 15 plus 9 minus 6 so plus 7x so minus 5x square minus 6x cube so 60x power 4 the degree of the polynomial is 4 in highest power 4 next sixth sum subtract this second polynomial from the first polynomial and find the degree of the resultant polynomial so p of x கொடுத்திருக்காங்க q of x கொடுத்திருக்காங்க subtraction பண்ண சொல்லிருக்காங்க ஓகேங்களா so p of x minus q of x equal to p of x value minus q of x value ஓகேங்களா 7x square plus 6x minus 1 p of x value q of x value so square நமக்கு கொடுக்காதனால நமக்கு வந்து 0 எடுத்துக்கலாம் plus 6x minus 9 so subtraction means நம்ம subtract பண்றப்போ
சிம்பிள் சேஞ்ச் பண்ணி தான் நம்ம வந்துட்டு சப்ராக்ஷன் பண்ண போறோம். சோ ஆட் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம சிம்பிளா ஆட் பண்ணிட்டு போயிடலாம். சோ சப்ராக்ஷன்ற ஒரு வேர்டுக்கு வரப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சோ ஒவ்வொரு வந்துட்டு டேர்மையும் வந்துட்டு சிம்பிள் சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் சப்ராக்ஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? சோ இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி ஜீரோக்கு வந்துட்டு பிளஸ் மைனஸ் நோ வேல்யூஸ். நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோ ஆல்ரெடி பிளஸ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்துட்டு சிம்பிள் சேஞ்ச் பண்றப்போ மைனஸ் எக்ஸ். ஆல்ரெடி மைனஸ் நைன், சோ நம்ம சிம்பிள் சேஞ்ச் பண்றப்போ பிளஸ் நைன். சோ பிளஸ் நைன் மைனஸ் ஒன் பிளஸ் எயிட், சோ சிக்ஸ் எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் கேன்சல், சோ செவன் எக்ஸ் ஸ்கொயர். த டிகிரி ஆஃப் த பாலினாமியல், சோ ஃபைனல் ஆன்சர், ஃபைனல் பாலினாமியலுக்கு டிகிரி கேட்கிறாங்க டூ. சோ செகண்ட் சம் f of y equal to 6y square minus 7y plus 2, g of y equal to 7y plus y cube. So f of y minus g of y equal to f of y 6y square minus 7y plus 2. So g of y means square வந்துட்டு நமக்கு கொடுக்கல, ஆனா cube கொடுத்துருக்காங்க. So y cube, so cube first கொண்டு வந்துடலாம். ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ஸ் கொண்டு வரப்போ ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் பவர் உள்ள வேல்யூஸ், ஸோ கியூப். ஸோ ஸ்கொயர் இல்லாதனால பிளஸ் ஜீரோ பிளஸ் ஸோ ஒய் வேல்யூ பிளஸ் செவன் ஒய். ஸோ கான்ஸ்டன்ட் கொடுக்காதனால ஜீரோ. ஸோ சிம்பிள் சேஞ்ச் பண்ணுறோம் ஒவ்வொன்றுத்துக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ மைனஸ் ஒய் கியூப் சேஞ்ச் ஆகும் ஜீரோ. ஸோ மைனஸ் பிளஸ் வந்து மைனஸாக சேஞ்ச் ஆகும் பிளஸ் மைனஸ். ஸோ இது என்னன்னு கேட்டிங்கன்னா டூ மைனஸ் செவன் ஒய் மைனஸ் செவன் ஒய் மைனஸ் ஃபோர்டீன் ஒய். ஸோ சிக்ஸ் ஒய் ஸ்கொயர், ஸோ சேமாக தான் அப்படியே வந்துடும். ஜீரோ கூட ஆட் பண்ணுறப்போ சிக்ஸ் ஒய் ஸ்கொயர். ஸோ ஒய் கியூப் சேம் தான். ஓகேங்களா? த டிகிரி ஆஃப் த பாலினாமியல் ஈக்குவல் டு ஹையஸ்ட் பவர் த்ரீ. நெக்ஸ்ட்டு தேர்ட் சம், ஹெச் ஆஃப் இசட் ஈக்குவல் டு இசட் பவர் ஃபைவ் மைனஸ் சிக்ஸ் இசட் பவர் ஃபோர் பிளஸ் இசட். ஸோ எஃப் ஆஃப் இசட் ஈக்குவல் டு சிக்ஸ் இசட் ஸ்கொயர் பிளஸ் டென் இசட் மைனஸ் செவன். ஸோ சப்ராக்ஷன். ஓகேங்களா? ஸோ சப்ராக்ஷன் பண்ணுறப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இசட் பவர் ஃபைவ் மைனஸ் சிக்ஸ் இசட் பவர் ஃபோர் மைனஸ் சிக்ஸ் இசட் ஸ்கொயர் மைனஸ் நைன் இசட் பிளஸ் செவன். த டிகிரி ஆஃப் த பாலினாமியல் ஈக்குவல் டு ஃபைவ். So, seventh sum, what should be added to 2x power cube plus 6x square minus 5x plus 8 to get 3x cube minus 2x square plus 6x plus 15? ஸோ அவங்க ஆல்ரெடி ஒரு பாலினாமியல் கொடுத்துட்டாங்க. அந்த பாலினாமியல் கூட ஏதோ ஒரு பாலினாமியல் ஆட் பண்ணால் நமக்கு இந்த நம்பர்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. அந்த பாலினாமியல் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த நம்பர்லேருந்து இது சப்ராக்ஷன் பண்ணால் பேலன்ஸ் உள்ள பாலினாமியல்ஸ் தெரிஞ்சிடும். ஸோ கிவன் நம்பர்ஸ், ஸோ ஃபார்முலா எடுத்துக்கலாம், கிவன் நம்பர்ஸ் பிளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு, ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய பாலினாமியல்ஸ். ஸோ கிவன் பாலினாமியல்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க பிளஸ் எக்ஸ் வந்துட்டு கெட் பாலினாமியல். ஸோ தெரியாததை இங்கே வச்சுக்கிட்டு தெரிஞ்சது அந்த பக்கம் அனுப்புறப்போ ஸோ சப்ராக்ஷன் ஆகும். சப்ராக்ஷன் மீன்ஸ், ஸோ ஒவ்வொன்றும் சிம்பிள் சேஞ்ச் பண்ணுறப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ் கியூப் பிளஸ் எயிட் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் லெவன் எக்ஸ் பிளஸ் செவன். ஓகேங்களா? ஸோ திஸ் ஆர் த சொல்யூஷன். ஓகே ஸ்டூடெண்ட், வி ஆர் கோயிங் டு சி எக்ஸசைஸ் 3.1 எயித் சம். வாட் மஸ்ட் பி சப்ராக்டட் ஃப்ரம் so 2x power 4 plus 4x square minus 3x plus 7 to get 3x cube minus x square plus 2x plus 1. okay ingla, so subtracted from, so in the numbers la vandu edho or number subtraction pandrappo in the numbers namakku kedaikum solranga. okay ingla, so given numbers minus subtracted indradnala subtract minus x equal to, so 3x power cube minus x square plus 2x. okay ingla, ஸோ ரெண்டும் சப்ராக்ஷன் பண்ணுறப்போம் டூ டூ எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் த்ரீ எக்ஸ் கியூப் பிளஸ் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் பிளஸ் சிக்ஸ். ஸோ இந்த நம்பர்ஸ் கூட நம்ம சப்ராக்ட் பண்ணுறப்போ, இந்த நம்பர்ஸ்லேருந்து இந்த நம்பர் சப்ராக்ட் பண்ணுறப்போ நமக்கு என்ன கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, திஸ் நம்பர் கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நைன்த் சம், மல்டிப்ளை தி ஃபாலோயிங் பாலினாமியல் அண்ட் ஃபைண்ட் த டிகிரி ஆஃப் த resultant polynomials கேட்டிருக்காங்க. so first sum p of x equal to x square minus 9 q of x equal to 6x square plus 7x
minus 2. So p of x into q of x equal to, so multiplied அப்படி சொல்றப்போ, so multiplication symbol. So p of x value x square minus 9 into q of x 6x square plus 7x minus 2. So இதில் என்ன கேட்டீங்கனா, ஒவ்வொரு டேர்மா எடுத்து ஒவ்வொரு டேர்ம் கூடவும் மல்டிபிளிகேஷன் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் இங்க 1 இருக்கறதா நினைச்சுக்கோங்க. So x square into 6x square. So 1 into 6 is 6. So x base வந்து ஈவனா இருக்கிறதுனால கொண்டதெல்லாம் பவர்ஸ் வந்துட்டு மல்டிபிளிகேஷன்ல இருந்து ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 2 plus 2 4. So 1 into 6 6 x power 4 plus, so 1 into 7 7 x square x power 1. So 2 plus 1 3 7 x cube minus 1 into minus 2. So 2 x square. So x square into minus 2, 2 minus 2 x square. Next, so constant one the other, so term wise multiply. So minus 9 into 6 minus 54. Enough, minus into plus minus 9 6 are 54 x square. Next, minus into plus minus 9 7 are 63 x. Next, minus into minus plus 9 2s are 18. Okay, so 6x power 4. Next, plus 7x cube. So, x square வந்து same அருக்கிறதுனல் இங்க addு சப்போயிது நடக்கும். Symbol வந்து same அருக்கிறதுனல் add பண்ணிக்கலாம். 54 plus 2, 56 minus 56x square. Okay, இங்கலா, minus 63x plus 18. The degree of the polynomials, powers வந்து highest powers 4 இருக்கிறதுனல் the degree of the polynomial is 4. So, second sum. F of x equal to 7x plus 2, g of x 15x minus 9. So, first sum போலியதா இதுமோ. So, f of x into g of x equal to, so 7x into 15x என்ன கேட்டிக்னா, 105x square. So, இங்க 1 இருக்கிறதா அசிம் பண்ணிக்கலாம், 1. So, powers வந்து 1 plus 1, 2. So, base வந்து even அருக்கிறது நப்படியத்துக்கலாம். 7 15s are 105x square minus 7 into minus 9, 63x. Next, plus into plus plus 15 2s are 30x plus into minus minus 2 9s are 18. So 105x square. So x இருக்கிறதுனால வந்துட்டு. So minus 63x plus 30. So subtraction. So 33x. So 63 minus 30. Balance என்ன கிட்டுனா 33x. X, big number symbol minus, so minus 33x minus 18. The degree of the polynomial, so highest powers 2 இருக்கிறதுனால, the degree of the polynomial 2. So, third part, h of x equal to 6x square minus 7x plus 1, f of x equal to 5x minus 7. So, h of x into f of x equal to 6x square minus 7x plus 1 into, so f of x 5x minus 7. So, ஒவன்னும் ஒவன்டும் குட மல்டிபிகேசின் பண்டும் 6 5s are 30. So, x square into x, x cube. Next, plus into minus minus 6 7s are 42, x square. Next, minus 7x into 5x, 7 5s are 35. X into x, x square. Next, minus into minus plus 7 7s are 49 into x. Plus 5x, 1 into 5x, 5x, minus 1 into minus 7, minus 7. So, 35x cube. So, x square இருக்கிறதுனால வந்துடு, subtraction வந்து வந்துடு, add பண்ணிக்கலாம். என்ன, symbol வந்து same அருக்கு. So, add பண்ணிரப் பெய்னன் கேட்டிங்கனா, 77x square plus, so, x வந்துடு, symbol வந்து same அருக்கிறதுனால் add பண்ணிக்கலாம், 54x, 49 plus, 5, 54x minus 7. The degree of the polynomial equal to 3. So, 10th sum. The cost of a chocolate is rupees x plus 5. And Amir bought x plus y chocolates. Find the total amount paid by him in terms of x and y. It's x equal to 10 and y equal to 5. Find the amount paid by him.
ஓகேங்களா சோ அமீர் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்க ஒரு சாக்லேட்ஸ் வந்துட்டு ஒரு சாக்லேட்டோட ரேட் எக்ஸ் பிளஸ் ஒய்னு கேட்குறாங்க ஸோ அமீர் வந்துட்டு என்ன வாங்கியிருக்காங்கன்னா எக்ஸ் பிளஸ் ஒய் வாங்கியிருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ் வேல்யூ கொடுத்துருக்காங்க ஒய் வேல்யூ கொடுத்துருக்காங்க ஓகேங்களா நெக்ஸ்ட் காஸ்ட் ஆஃப் சாக்லேட் காஸ்ட் ஆஃப் ஒன் சாக்லேட் ரீச் எக்ஸ் பிளஸ் ஒய் ஸோ நம்பர் ஆஃப் சாக்லேட்ஸ் ஹி பை ஸோ அவங்க வாங்கின சாக்லேட்ஸ் வந்துட்டு எக்ஸ் பிளஸ் ஒய் வாங்கியிருக்காங்க த டோட்டல் அமௌண்ட் எக்ஸ் பிளஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் பிளஸ் ஒய் ஸோ இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸோ ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர் மெத்தட்ஸ் ஓகேங்களா ஏ ஸ்கொயர் பிளஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர் ஸோ எக்ஸ் பிளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் திஸ் ஈக்குவேஷன் நம்பர் ஒன் ஸோ இது எப்படி எக்ஸ்பிளேன் பண்ணிக்கலாம்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ எக்ஸ் ஒய் பிளஸ் ஒய் ஸ்கொயர் ஸோ திஸ் மெத்தட் பை அப்ளைங் த வேல்யூஸ் ஆஃப் எக்ஸ் அண்ட் ஒய் வேல்யூ ஸோ ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க எக்ஸ் ஈக்குவல் டு 10 கொடுத்துருக்காங்க ஒய் ஈக்குவல் டு 5 கொடுத்துருக்காங்க ஓகேங்களா ஸோ அப்போ எக்ஸ் வேல்யூ ஸோ எக்ஸ் எக்ஸ் பிளஸ் ஒய் வேல்யூ சப்ஸ்டிட் பண்றப்போ எக்ஸ் வேல்யூ 10 பிளஸ் ஒய் வேல்யூ 5 ஹோல் ஸ்கொயர் ஸோ ஏன்னா ஃபார்முலா ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர் ஸோ 10 பிளஸ் 5 15 ஹோல் ஸ்கொயர் 15 இன்டு 15 225 ஸோ 225 இஸ் த ஃபைனல் ஆன்சர் ஹென்ஸ் ஹி ஹேஸ் டு பே ருபீஸ் 225 ஓகேங்களா ஸோ 11th சம் த லென்த் ஆஃப் எ ட்ரையாங்கல் இஸ் 3x பிளஸ் 2 யூனிட்ஸ் அண்ட் இட் இஸ் பிரெத் இஸ் 3x மைனஸ் 2 யூனிட்ஸ் ஃபைண்ட் இட் இஸ் ஏரியா இன் டேர்ம்ஸ் ஆஃப் x வாட் வில் பி த ஏரியா ஆஃப் 8x ஈக்குவல் டு 20 யூனிட்ஸ் ஸோ வி ஆர் கோயிங் டு தி சொல்யூஷன் லென்த் ஆஃப் த ரெக்டாங்கல் ஸோ எல் இன்ட்டு பி ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும் அவங்க கொடுத்துட்டாங்க 3x பிளஸ் 2 கொடுத்துட்டாங்க நெக்ஸ்ட் பிரெத் ஆஃப் த ரெக்டாங்கல் வேல்யூவும் கொடுத்துட்டாங்க ஏன்னா 3x மைனஸ் 2 கொடுத்துட்டாங்க ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கல் எல் இன்ட்டு பி ஃபார்ம்லா ஸோ லென்த் இன்ட்டு லென்த் வேல்யூ இன்ட்டு பிரெத் வேல்யூ ஓகேங்களா ஸோ அப்போ 3x பிளஸ் 2 இன்ட்டு 3x மைனஸ் 2 ஸோ இது எந்த வேல்யூ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏ ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஃபார்ம்லா ஸோ அப்போ 3 × 3 9 எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 × 3x இன்ட்டு 2 மைனஸ் 6x பிளஸ் 2 × 3x 6x பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 × 2 = 4 ஸோ மைனஸ் 6x பிளஸ் 6x கேன்சல் ஸோ 9x ஸ்கொயர் மைனஸ் 4 ஸோ இதுதான் வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஏ வேல்யூ இது எப்படி இருந்துன்னு கேட்டிங்கன்னா 9x ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் ஸோ அதுதான் வந்துட்டு இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஃபார்மேஷன்ல இருக்கு ஸோ இஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 20 அவங்க கொடுத்துருக்காங்க ஸோ ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கல் ஈக்குவல் டு 9 × 20 ஹோல் ஸ்கொயர் ஸோ ஃபார்முலா 90 இருக்கு எக்ஸ் வேல்யூ மட்டும் 20 நம்ம சப்ஸ்டிட் பண்றப்போ 9 × ஸோ எக்ஸோட வேல்யூ 20 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஸோ 9 × 20² 400 மைனஸ் 4 ஸோ மல்டிபிளேஷன் பண்ணுற 9 × 4 = 36 20 ஆடிங் மைனஸ் 4 தட்ஸ் ஈக்குவல் டு சப்ராக்ஷன் 3596 இஸ் த ஆன்சர் நெக்ஸ்ட் 12th சம் PFX இஸ் எ பாலினாமியல் ஆஃப் டிகிரி So, 1 and q of x is a polynomial 6 degree 2 what kind of the polynomials p of x into q of x is kekranga so solution the degree of the polynomial p of x equal to 1 the degree of the polynomial q of x equal to 2 the product of polynomials product means multiplication is 3 hence it is a cubic polynomial so 2 plus 1 3 so the product of the polynomial vandhuchu 3 so it is a cubic polynomial so powers vandhu 3 irukkadanal cubic polynomial